Hi friends, welcome back to Ekala YouTube channel. நான் உங்க ரஸ்கின். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான். இது ஒரு அமேசிங்கான கேஜெட்டும் கூட. உங்களுக்கு யாராச்சும் விருப்பம் இருந்தால் நான் இந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் போய் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அது மாதிரி நம்ம வீடியோவில் இந்த மைக் செய்கிறது, வீட்டில் ஒரு 10 ரூபா செலவோட மைக் செய்கிறது, மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் போடுவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான தட்டிக்கோங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு எல்லோ கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பேண்டா வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் ஆடியோ கொஞ்சம் கரெக்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த ஒரு கட்டில் மட்டும்தான் ஆடியோ கரெக்ட் ஆகிருக்கு, மற்ற கட்டில் எல்லாம் கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எப்படி இதை ஃபிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம வந்து என்னென்ன ஆங்கிளில் வச்சு எடுக்க போகிறோம், எப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 204 ரூபா தான். பார்த்தீங்கன்னா அதில் நிறையா ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை இப்படி அமுத்திட்டு நமக்கு தேவையான டைரெக்ஷனில் வச்சு பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான டைரெக்ஷனை வச்சு பண்ணிவிட்டு இதை விட்டோம்னா ரிட்டன் இது பண்ணிட்டோம்னா கூட வச்சு தான் நான் வ்ளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எப்போ இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றபடி வீடியோ கிளாரிட்டி எப்போ இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஏகேல யூடியூப் சேனலை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மைக் நம்ம வந்து வீட்டிலே செஞ்ச மைக் தான். ஆடியோ கிளாரிட்டி எப்போ இருக்குன்னு அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வீடியோ முடிச்சுக்கலாம்.